ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா கோழி குஞ்சை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோழி குஞ்சுக்களை எவ்வளோ நாள் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இது முழுக்க இயற்கை முறை வளர்ந்த கோழி குஞ்சுங்க. மொத்தம் 5 குஞ்சு பிரிச்சிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் தேக தான் கழுகு இந்த அடிச்சின்னு போயிடுச்சு ரெண்டவே. அதில் இப்போதைக்கு இருக்கிறது 3 2 கடகநாத்து, 1 நாட்டுக்கோழி கிராஸு. ஆனால் செம்ம ஒரு 1.5 மாதம் தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம இது நான் என்னமே பண்ணல, அது பாட்டுக்கு மேய்துங்க. பிள்ளை மரத்தில் மேய்ஞ்சதுன்னு நல்லா உடம்பு பிடிச்சிருக்குது. இது வீடு இன்னொரு 15 குஞ்சு இருக்குதுங்க. நான் அதுக்கு இப்படி இல்லை, என்னை பார்த்தது ஓடுதுங்க. கோழி ஒரிஜினல் நாட்டுக்கோழி. இது பார்த்தது கல்லுக்கோயிலில் தூந்துடுச்சு. ஓடுதுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் சரியாக மழை பெய்யல, இல்லை கள்ள செடி பூரா ஆடுது. என்ன பண்ணலாம்? கலக்க வந்துன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இது நல்ல ஒரு பெரிய செடியை பார்த்து போடணும். இந்த பக்கம் இதெல்லாம் கெட்டியாகுது ஃப்ரெண்ட்ஸ். கலக்கா ஒன்று பிடிக்கிட்டான் செடியிலேருந்து. இன்னும் புட்டா தான் இருக்குது. பிடிக்காதான் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கலக்கா கொஞ்சம் நிறையாக்கும் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இந்த செடியை புட்டுங்க போகிறேன். அவ்வளோ சிறப்பு. 5 கலக்காக்குது. போத விடும் ஃப்ரெண்ட்ஸ். அது மழை வேறு சரியா இல்லை, விளைச்சல் வேறு கம்மி. ஏதோ இருக்கிற பயிலுக்கு ஒரு 2 மூட்டை ஆனால் கூட போதும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய்னா எடுத்துக்கலாம். எண்ணெய் மம்மானே ஏறிச்சு ரேட்டு. ஏதோ ஒரு கொட்டை போட்டால் 5-10 கொட்டை கிடைக்குது, அந்த கணக்கு ஆயிடுச்சு விடு ஃப்ரெண்ட்ஸ். மாட்டுக்கு தீவனமெல்லாம் ஆகுது. தலை அப்புறமா அது எண்ணெய்க்கு போட்டால் அது புண்ணாக்கு அடிக்குது. போதும். ஆனால் கலக்காரில் பற்றி மருந்தடிக்க தேவையில்லை, எதுவும் இல்லை. லாபத்துக்கு லாபமே. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செட்லேருந்து கலக்கா ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ தான் இருந்துச்சு. பாருங்கள், நான் ஒரு 1 2 3 4 5 6 7 8 கலக்கா தான் இருக்குது.